இருப்பார். எங்கே பார்த்தாலும் குத்து கொலை அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்துட்டு லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு ஹீரோக்கும் சரி ஷினிகாமிக்கும் சரி ஒரே தாட் தான் இருக்கும். இந்த உலகமே வந்துட்டு அழுகி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே 2 பேருக்குமே சுவாரஸ்யமே இருக்காது. இந்த டைமில் நம்ம ஷினிகாமி வானத்துலேருந்து ஒரு புக்கு கீழே போடுவாங்க. அந்த புக்கில் வந்து டெத் நோட்டே எழுதியிருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ ஷாக் ஆகிடுவார். ஷாக் ஆகிட்டு சரி ஓகே நம்ம என்ன தான் அந்த புக்கில் இருக்குன்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் அந்த புக்கு கிட்டே போயிட்டு எடுத்து பார்ப்பார். அப்படி எடுத்து பார்க்கும்போது என்ன ஆகுனா அந்த புக்கில் கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எழுதியிருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ குபீர்னு சிரிப்பு வந்துடும். என்னடா இது எதாவது பிராங்க் அப்படி இருக்குன்னு சொன்னேன். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிப்பார். அப்படி படிக்கும்போது என்ன ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் யார் பேர் எழுதுகிறாங்களோ அவங்க 40 செகண்டில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம ஹீரோ சிரிச்சுட்டு இதெல்லாம் வந்து யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து கீழே வச்சிருவார் அந்த நோட் புக்கை. அப்படி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிடுவார். பட் நடந்து போனாலும் அவர் வந்து ஊர்த்திட்டே இருக்கும் மனசு. சரி எடுத்துனா பார்ப்போமேன்னு சரி எடுத்து பாட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவார் அந்த நோட் புக்கை. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சரி டெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, அப்படி டெஸ்ட் பண்ணால் யாராச்சும் உயிர் உண்மையாக போயிடுச்சுன்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன்